எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அன்ஷாரபர்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி தாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வந்து கமெண்டில் வந்து ஒரு பிரதர் கேட்டிருக்காங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக தான் அவங்களுக்காகவும் இன்றைக்கி என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, ஏற்கனவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க எல்லாருக்காகவும் தாங்க இந்த ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிஸ்டர் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி போட சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட ரெசிபியை நான் கண்டிப்பாக சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மசாலா என்ன அப்படின்னா சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 4 ஸ்பூனு, வத்தல் பொடி ஒரு 3 ஸ்பூனு, மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், அவ்வளவுதாங்க. சிக்கன் 65 மசாலா பிடிக்காது அப்படின்னா வத்தல் பொடி கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் மல்லிப்பொடியும் கூட போட்டுக்கோங்க. அடுத்தது அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லெமன் புளிஞ்சுக்கோங்க. இதில் உப்பு மட்டும் ஏன் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா 65 பொடியில் வந்து மேபி உப்பு இருக்கும், சில 65 பொடியிலலாம் உப்பு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே ஃப்ரைட் பண்ணுறது எப்போவுமே நல்ல ஒரு 10 நிமிஷம் கையால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதனோட காரம் உப்பு எல்லாம் வந்து இறங்கிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம வந்து பொரிச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாம். அது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறட்டும். சிக்கன் ஊறதுக்குள்ளே நம்ம வந்து ரைஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நீங்கள் வந்து அரிசி போட்டுக்கோங்க. நான் பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன், நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதை வந்து ஒரு 3 டைம் கழுவி நம்ம வந்து அதில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து எந்த ரைஸ் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பாஸ்மதி ரைஸ்னால் கொஞ்சம் தனி ஃப்ளேவரோடு இருக்கும். இந்த தண்ணி அந்த அரிசி போட்டோன்னு நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த அரிசியில் வந்து அந்த சால்ட்டு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றி நல்ல ஒரு 3/4 பதத்தில் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இன்னொரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன், அந்த மேக்னேட் பண்ணி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை 1 by 1 போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு பெருசாக இருக்குன்னு பயந்துடாதீங்க. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம சின்ன சின்ன பீஸாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தானே யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இப்படி நார்மலாகவே போட்டுக்கலாம். நம்ம 65 போடுறோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது அப்படிங்கிறவங்க உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதே மாதிரி மேக்னேட் பண்ணி வைங்க. ஆனால் தயிர்லாம் சேர்க்காமல், தயிர் லெமன்லாம் சேர்க்காமல் நீங்கள் வந்து மேக்னேட் பண்ணி இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து காட்டுங்கக்கா, அதே மாதிரி நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி காட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த ரெசிபி நான் போடுறேன். வேறு ஏதாவது ரெசிபி போடணும்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னால் முடிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் ரெசிபி போடுறேன். நான் இது இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நீங்கள் பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கிளறும்போது அந்த அரிசி உடையாமல் இருக்கும். அதில் வந்து நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெய், நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறீங்கன்னா அந்த எண்ணெய், எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை ஊற்றிக்கோங்க. இல்லாட்டா நார்மல் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்து அதில் 4 பல் பூண்டு நான் வந்து லைட்டாக இடித்து வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கோங்க. இதில் வந்து முட்டைக்கோஸு, ஒரு கேப்சிகம், ஒரு 2 கேரட்டு, பீன்ஸ் வந்து ஒரு 6-7 பீன்ஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. வெட்டி அந்த ஆயிலில் போட்டுக்கோங்க. மொத்தமாகவே போட்டுக்கோங்க, தனித்தனியெல்லாம் போடணுன்னா இல்லை, மொத்தமாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் போட்டு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் எப்போவுமே ஹை ஃப்ளேமில் போட்டு தான் நம்ம வதக்கி எடுக்கணும்.
அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து சில்லி சாஸ் வந்து இது ஒரு 1/4 கப்பு நான் ஊற்றிருக்கேன். அது கூடவே நம்ம வந்து சோயா சாஸ், இது வந்து மெஷர்மெண்ட் எப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் நீங்கள் சில்லி சாஸ் போடுறீங்க அப்படின்னா ஒரு 2.5 ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கனை வந்து சின்னதாக நான் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இதில் எனக்கு சாஸ் அப்படி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் சோயா சாஸ் சில்லி சாஸ் போடும்போது நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம ரைஸ் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா 1 by 1 ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து கிளறணும். உங்களுக்கு இது கிளற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரண்டியோட பின்பாகத்தை எடுத்து நீங்கள் கிளறினீங்கன்னா உடையாமல் வரும், உதிரியாகவும் வரும். இதுக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நான் இது வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன், சரியா? அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக எல்லா இடத்துல கவர் பண்ணுற மாதிரி நான் கிளறி 1 நிமிஷம் மட்டும் தான் நான் மூடி வச்சேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதுக்காக நான் மூடி வச்சுருக்கேன். அதை தட்டில் போட்டு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. பார்த்தீங்களா, தட்டில் போடும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு. நீங்கள் பிளாக் பெப்பருக்கு பதில் நீங்கள் ஒயிட் பெப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஹோட்டலில் என்ன பண்ணால் கொஞ்சமாக அஜினமோட்டோ போடுவாங்க, அது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும். பட் நம்ம வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறனால நம்ம அஜினமோட்டோ போட தேவையில்லை. நீங்கள் வந்து சிக்கனுக்கு பதில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம், இல்லாட்ட சோயா பீன்ஸ் இருக்குல்ல, மீல் மேக்கர்னு சொல்லுவாங்களே, அதையும் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குங்க. அதுக்கு மேலே டொமேட்டோ சாஸை வந்து இப்படி நீங்கள் ஊற்றி நீங்கள் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் இப்போ கிளறி சாப்பிடாமல் இப்படி ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சில வயசானவங்களுக்குலாம் டொமேட்டோ சாஸ் பிடிக்காது, அதனால தான் நம்ம வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். இப்படி தனியாக ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரெட் சில்லி சாஸ்க்கு பதில் நீங்கள் க்ரீன் சில்லி சாஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சாஸ்லாம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறும் பெப்பர் பொடி மட்டுமே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். சாஸ் யூஸ் பண்ணாட்டாலும் நல்லா தான் இருக்கும், உங்களோட சாய்ஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, பக்கத்தில் இருக்க மணி அடிக்க மறக்காதீங்க, ஆல் பட்டனை அமுக்க மறக்காதீங்க. ஹாவ் எ நைஸ் டே. டாடா, பை பை, see you.